மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இந்த வீடியோவில் இப்போ எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, வண்டி கார் ஓட்டுறதுல ஃபஸ்ட்டு கியரிங் வந்து எப்படி போடணும், மூவ்மெண்ட் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் என்ன பண்ணுறேன் அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு வந்து நான் வண்டியை ஆன் பண்ணிவிட்டு, ஆன் பண்ணதுக்கப்புறம் என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதுக்கப்புறம் நீங்களும் கார் கிடச்சிதுன்னா ஓனாக நீங்களே யாரோட சப்போர்ட் இல்லாமல் ஸ்லோவாக ட்ரை பண்ணி பாருங்கள். சரியா, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வண்டியை நான் கீழே வந்து ஆன் பண்ண போகிறேன். சவுண்டு வரும். சவுண்டு வந்தோடனே நின்னோடனே ஆன் பண்ணணும். அதுக்கு முன்னால் நான் பிரேக்கை மிதிச்சுப்பேன். பிரேக்கை மிதிச்சுட்டு ஹேண்ட் பிரேக்கை நான் ரிலீஸ் பண்ணிடுவேன். ரிலீஸ் பண்ணிவிட்டு கியர் வந்து நியூட்ரலில் இருக்கா இல்லைன்னு பார்ப்பேன். அதனால் நீங்கள் பிரேக்கையும் கிளச்சையும் நல்லா புஷ் பண்ணிவிட்டு கீயை போட்டுருங்க. அப்புறம் பிரேக்லேருந்து காலை எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு கியர் போட்டுருங்க. ஃபஸ்ட்டு கியரை போட்டுட்டு ஸ்டீரிங் வந்து நேராக இருக்கா இல்லையான்னு செக் பண்ணிவிடுங்க ஒருக்கா. அதாவது நீங்கள் வண்டியில் ஏறும்போது நீங்கள் ஸ்டீரிங் வந்து நேராக இருக்கா இல்லையா அப்படின்ட்டு செக் பண்ணிவிடுங்க. அதுக்கு வந்து டயர் வந்து ரைட் சைடில் இருக்கா லெஃப்ட் சைடில் இருக்கா அதுக்கேற்ற பார்த்துடுங்க. ஏன்னா சிலவங்க டயர் வந்து வண்டியை நிப்பாட்டும் போது பார்த்தீங்கன்னா இடக்கூடாமல் நிப்பாட்டிடுங்க. அதாவது டயர் வந்து ஏதாவது ஒரு நேர் பொசிஷனில் இல்லாமல் ரைட் சைட்லேயோ லெஃப்ட் சைட்லேயோ வலிச்சு விட்டு நிப்பாட்டிப்பாங்க. அந்த மாதிரி இருந்துச்சுன்னா வண்டியை எடுத்தோன்னே மூவ் பண்ணோன்னே வண்டி வந்து எந்த டைரெக்ஷனில் போகணும்னு தெரியாது. இது பிகினர்ஸ் வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆக்சிலேட்டர் கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா வண்டி டக்குன்னு ரைட்டோ லெஃப்ட்டோ எங்கே போகுதுன்னு நமக்கு தெரியாது. அதனால் இதை கொஞ்சம் பார்த்துடுங்க. பார்த்துட்டு ஃபஸ்ட்டு கீரை போட்ட உடனே ஆக்சிலேட்டரை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துருக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு கிளச்சை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக லைட்டாக மிதிங்க. வேறு ஒன்றும் இல்லை, லைட்டாக மிதிச்சிங்கன்னா இந்த வண்டி வந்து மூவ்மெண்ட்டு ஸ்லோவாக இருக்கும். ஒரு 10 கிலோமீட்டர் ஸ்பீடை பிடிச்ச உடனே அடுத்த நேரம் என்ன பண்ணுறேன்னா ஆக்சிலேட்டரை மிதிக்கிறேன். மறுபடியும் செகண்ட் கியர் போடுறேன். கிளச்சை கொஞ்சம் அப்படியே கொடுக்குறேன். கிளச்சை கொடுத்துட்டு பாருங்கள் 20 கிலோமீட்டர் ஸ்பீடு தொட்ட உடனே அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிளச்சை மிதிக்கிறேன். 3வது கியர் போடுறேன். போட்டுட்டு ஆக்சிலேட்டர் கொடுத்து இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு பிரச்சனையே கிடையாது. வண்டி வந்து நம்ம கண்ட்ரோலுக்கு கிட்டத்தட்ட வந்துடும். இந்த ஃபஸ்ட்டு கீர் போட்டு மூவ் பண்ணுறது மட்டும் நமக்கு ஸ்டீரிங் கண்ட்ரோலும் அந்த கிளச்சு ஆக்சிலேட்டர் கண்ட்ரோலும் வந்துடுச்சுன்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக வண்டி ஓட்டுறதுக்கு இருக்கும். அதனால் பிகினர்ஸ், அதாவது வண்டி இப்போ தான் ஓட்ட பழகுறவங்க வந்து ஃபஸ்ட்டு எப்போவுமே ஒரு கான்ஃபிடென்ட் லெவலில் நீங்கள் இருந்துடுங்க. கான்ஃபிடென்ட் லெவலில் இருந்துட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வண்டி ஏறும்போது வண்டிக்கு கீழே நான் இங்கே சின்ன குழந்தைங்க யாரும் படுத்துருக்காங்களா இல்லையா அந்த மாதிரி பார்த்துடுங்க ஃபஸ்ட்டு. இது வந்து ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. செகண்ட் பாயிண்ட்டு பார்த்தீங்கன்னா வண்டியில் உள்ளே உட்காந்தோடனே ஏசி லைட்டு எல்லாமே ஆஃபில் இருக்கா அப்படின்னு ஒருக்கா செக் பண்ணிவிடுங்க. செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கீயை வந்து ஆன் பண்ணுங்கள். கீ ஆன் பண்ணிவிட்டு கீ ஆன் பண்ணதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா சைடு ஹேண்ட் பிரேக் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கா இல்லையான்னு கொஞ்சம் பார்த்துடுங்க. ஹேண்ட் பிரேக்கு போட்டுருந்துச்சுன்னா அதை ரிலீஸ் பண்ணி விட்டுடுங்க. அதை ரிலீஸ் பண்ணிவிட்டு கிளச்சையும் பிரேக்கையும் சேர்த்து பிடிச்சிடுங்க. ஏன்னா ஹேண்ட் பிரேக் ரிலீஸ் பண்ணிட்டு கீர் வந்து நியூட்ரலில் இருக்கா இல்லையான்னு செக் பண்ணுற சிலவங்களுக்கு நியூட்ரலில் இருக்கான்னு கொஞ்சம் பார்க்குறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் என்ன பண்ணுங்கன்னா கிளச்சையும் பிரேக்கையும் சேர்த்தே பிடிச்சிடுங்க. நீங்கள் பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் வண்டி கீ ஆன் பண்ணிங்கன்னா ஒரு 3 செகண்ட்லேருந்து 5 செகண்ட் வரைக்கும் கீ ஆன் பண்ணிட்டு வெயிட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் செல்ஃபு போடுங்க. ஏன்னா நீங்கள் கீ ஆன் பண்ணதுக்கப்புறம் தான் வண்டி வந்து எல்லாமே ரெடி ஆகும். நம்ம எப்படி காலைல எழுந்திரிச்ச உடனே ஒரு 2-3 நிமிஷம் பார்த்திங்கன்னா அப்படியே ஒரு ஆக்டிவ் ஆகிறதுக்கு டைம் ஆகுது. அதே கான்செப்ட் தான். ஒரு 5லேருந்து ஒரு 7 செகண்ட் வரைக்கும் நீங்கள் வண்டி கீயை போட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். அதோட கனெக்ஷன், அதாவது பேட்டரியிலேருந்து போகிற கனெக்ஷனு, பெட்ரோல் டீசல் அதோட கனெக்ஷன் எல்லாமே ரன்னிங் ஆக ஸ்டார்ட் ஆகும். நீங்கள் கீயை போட்ட உடனே தயவு செஞ்சு செல்ஃப் அடிக்க வேண்டாம். ஒரு 7 செகண்ட் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் செல்ஃப் அடிங்க. செல்ஃப் அடித்ததுக்கப்புறம் பிரேக்லேருந்து காலை எடுத்துகிட்டு
பிரேக்லேருந்து காலை எடுத்துகிட்டு அப்புறம் வந்து கிளச்சை வந்து ஒரு ஆஃப் கிளச்சு இல்லை முக்கால் கிளச்சு வரைக்கும் அப்படியே ஸ்லோவாக விட்டுட்டு ஆக்சிலேட்டரை ஸ்லோவாக கொடுங்க. ஸ்லோவாக கொடுக்கும்போது நம்மளோட கண்ணு வந்து ரோடை பார்த்துட்டு இருக்கணும் முன்னாடி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வண்டி மூவ்மெண்ட் ஆகும்போது ரைட் சைடு லெஃப்ட் சைடு மிரரை வந்து கண்டிப்பாக ரைட் சைடு லெஃப்ட் சைடு மிரரை வந்து கண்டிப்பாக பார்த்தே வண்டியை மூவ் பண்ணுங்க. இதெல்லாம் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஒரு கான்ஃபிடெண்ட்டாக நீங்கள் ஃபஸ்ட்டு கீரை போட்டு மூவ் பண்ணீங்க, ஸ்லோ மோஷனில் மூவ் பண்ணிங்கன்னா வண்டி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் ஸ்மூத்தாக போகும். உங்களுக்கு பதட்டமும் இருக்காது. பதட்டம் இல்லாமல் ஓட்டிட்டீங்கன்னா நீங்கள் 2வது கீர் 3வது கீர் போட்டு தாராளமாக உங்கள் கைக்குள்ளே வண்டியை அடங்கிடும். அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு 10-15 நாளில் நீங்களே வண்டி ஓட்ட பழகிறோம். அதுக்கு முன்னால் ஸ்டீரிங் கண்ட்ரோல் வந்து நேராக இருக்கா இல்லையா அப்படின்ட்டு அது ஓட்ட நமக்கு கண்ட்ரோல் வரும். ஃபஸ்ட்டே நமக்குள்ளே கண்ட்ரோல் வராது. இதுதான் இன்றைக்கி உள்ள வீடியோங்க. வேறு எதுவும் வீடியோ பற்றி உங்களுக்கு தெளிவாக போடணுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நான் அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக அதை பற்றி போடுறேன். பாய் ஃப்ரெண்ட்ஸ். ஒரே ஒரு டிப்ஸ் நான் சொல்ல மறந்துட்டேன். கார் ஓட்டும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் ரோடை பார்த்து ஓட்டுறதை விட, ஏன்னா முன்னாடி நம்ம யூஸ்வலாக நம்ம பார்த்துட்டு தான் இருப்போம். நம்ம பார்த்தீங்கன்னா ரோடை பார்த்து ஓட்டுறத விட லெஃப்ட் சைடு மிரரை பார்த்து ஓட்டுறது ரொம்ப நல்லது. லெஃப்ட் சைடு ரைட் சைடு மிரரை பார்த்து ஓட்டுறது. நீங்கள் வந்து ரைட் ஹேண்டை யூஸ் பண்ணுறீங்களா இருந்தால், அதாவது உங்களோட ஆக்டிவிட்டீஸ்லாம் மோஸ்ட்லி ரைட் ஹேண்டில் இருக்குன்னா உங்களோட கண்ணு வந்து கண்டிப்பாக லெஃப்ட் சைடு வந்து மிரரை பார்த்து அப்பப்போ ஒரு ரெகுலர் இன்டர்வல்ஸில் நீங்கள் வந்து பார்த்துட்டே இருக்கணும். ஏன்னா யூஸ்வலாக உங்கள் கண்ணு ரோடையும் ரைட் சைடையும் கண்டிப்பாக பார்த்துட்ருக்கோம். ஆனால் லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா மோஸ்ட் ஆஃப் த பீப்புள்ஸ்க்கு வந்து லெஃப்ட் சைடு மிரர் பார்த்து ஓட்டுறது வராது. கண்டிப்பாக அதை பார்த்து ட்ரைவ் பண்ணுங்கள். நீங்கள் லெஃப்ட் ஹேண்ட் யூஸ் பண்ணுறவங்களா இருந்தால் தான் உங்களோட ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே லெஃப்ட் ஹேண்டில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ரைட் சைடு உங்களோட ஃபோக்கஸ் வந்து மோஸ்ட்டாக இருக்கணும். இதுதான் அந்த டிப்ஸு. மோஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா முன்னாடி பார்க்குறதோட 2 சைடு மிரரை பார்த்து ஓட்டினா ஆக்சிடென்ட்லேருந்து அவாய்ட் பண்ணுறத தவிர்க்கலாம். இதுதான் அந்த டிப்ஸு. பாய் ஃப்ரெண்ட்ஸ்.